பேசும் அன்னம் மற்றும் புத்திசாலி அணில். ஒரு பெரிய குளம் இருந்தது. அதில் பல பறவைகள் மகிழ்ச்சியாக வாழ்ந்தன. அந்த குளத்தில் ஒரு வெள்ளை அன்னமும் இருந்தது. அன்னம் மிகவும் அழகாக இருந்தது. அதன் இறகுகள் பனி போல வெண்மையாக ஜொலித்தன. தினமும் அது குளத்தின் நடுவில் மிதந்து கொண்டு மற்ற பறவைகளிடம் பெருமையாகச் சொல்வது, நான் எத்தனை அழகாக இருக்கிறேன் பாருங்கள், என்னை போல யாரும் இல்லே. அனைத்து பறவைகளும் மௌனமாக இருந்தன. ஒருநாள் குளத்தின் ஓரத்தில் ஒரு சிறிய அணில் தண்ணீர் குடிக்க வந்தது. அன்னம் அதை பார்த்து சிரித்தது. ஹாஹா அணிலே, உன் உடம்பெல்லாம் பழுப்பு நிறம். உனக்கு எனது மாதிரி அழகே இல்லையே. அணில் அமைதியாகச் சிரித்தது. அழகு மட்டும் போதுமா அன்னமே? புத்திசாலித்தனமும் முக்கியம் டோட். அன்னம் சிரித்தபடியே பறந்து சென்றது. ஒரு நாள் குளத்தில் பெரிய மழை பெய்தது. காற்று பலமாக வீசியது. மரங்கள் வேரோடு சாய்ந்தன. குளம் பெருகி அன்னம் எங்கே பறக்கணுமென்று தெரியாமல் சிக்கிக் கொண்டது. அதைக் கண்ட அணில் விரைவாக மரக்கிளையில் ஏறி சில உலர்ந்த இலைகளைக் கொண்டு ஒரு சிறிய படகை உருவாக்கியது. அன்னத்தை கூப்பிட்டு அந்த இலைப்படகில் உட்காரச் சொன்னது. அன்னம் அதில் உட்கார அணில் அதை பாதுகாப்பாக கரைக்கு கொண்டு வந்தது. மழை நின்றதும் அன்னம் அணிலிடம் சொல்லியது, அணிலே, இன்று எனக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுத்தாய். அழகை விட நல்ல மனசும் அறிவும்தான் முக்கியம் டோட். அதன் பிறகு அன்னம் இனி ஒருபோதும் பெருமை பேசவில்லை. இருவரும் நல்ல நண்பர்களாகி தினமும் ஒன்றாக விளையாடத் தொடங்கினார்கள். கதையின் நெறி: அழகு தற்காலிகம், ஆனால் நல்ல மனமும் அறிவும் வாழ்க்கை முழுவதும் நம்மை உயர்த்தும்.